வெல்கம் டு Bingiz Kitchen. இன்னைக்கு நம்ம Bingiz Kitchenல சிக்கன் நெய் ரோஸ்ட் பண்ண போறோம். சிக்கன் லெக் பீஸ்ல நம்ம செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து சிக்கன் நெய் ரோஸ்ட் செய்ய போறோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். அது லெக்ல செய்ய போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா 10 லெக் வாங்கி மஞ்சள் தடவி நல்லா சுத்தமா கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கப்ல நெய் எடுத்து வச்சிருக்கோம். முந்திரி மிளகு 1.5 டீஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் கொஞ்சம், தயிர் 1 கப்பு, எலுமிச்சம்பழம் 2, சீரகம் 2 டீஸ்பூன், மல்லி 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது லெக்கால் நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஹோல்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் நம்ம கலக்கிற மசாலா எல்லாமே அதில் இறங்கி நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. இப்போ இது மாதிரி குத்தி எடுத்துப்போம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஹோலு. அதே மாதிரி மீதி இருக்கிற லெக்கையும் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதை நம்ம கலந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். மசாலாலாம் கலந்து அப்புறம் தான் நம்ம செய்ய போகிறோம். அடுத்தது மஞ்சத்தூள் ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். அடுத்தது மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுடலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பொறுமையாக மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இது மாதிரி நல்லா ஃபுல்லாக அதில் உப்பு எலுமிச்சம்பழம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெசரி விட்டுடணும். இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்குன்னு செப்ரேட்டாக ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு மசாலா இருக்குது. அப்போ தான் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தனியா சீட் சேர்த்துப்போம். சும்மா இதெல்லாம் லைட்டாக வறுத்தா போதும், ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. அடுத்து சீரகம், அதுக்கு அடுத்தது மிளகு, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய், அப்புறம் முந்திரி. இப்போது இது எல்லாத்தையும் சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்குலாம் செய்ய வேண்டாம். அந்த சூடு அது எல்லா இதுலேயும் சூடு ஏறி இருந்தால் போதும், வறுபட்டிருந்தால் போதும். ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை. இப்போ இதை நம்ம ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதிலே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கெட்டி தயிர், ஒரு 6 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போது இதை மறுபடியும் நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி தயிர் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா திக்காக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். இப்போது இதை நம்ம வந்து சிக்கன் லெக்கில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரே 1 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துடுவோம். இது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஃபுல்லாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். இது எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 12 மணி நேரம் கூட ஊற வச்சிடலாம். முதல் நாளே ரெடி பண்ணிவிட்டு மறுநாள் கூட செய்யலாம். காற்று போகாத அளவுக்கு போட்டு மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அது நல்லா ஊறட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கலாம் நல்லா. இப்போது இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா தயிர் எலுமிச்சம்பழம் நம்ம சேர்த்த மசாலா நல்லா ஊறிருக்கு. இப்போது இதை நம்ம பொரிச்சு எடுக்கலாம்.
கொஞ்சம் நெய் ஒரு இதுக்கு பெரிய டீஸ்பூனில் ஒரு 3 டீஸ்பூன் விடுற மாதிரி இருக்கும். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போது நம்ம சிக்கன் எல்லாம் சேர்த்தலாம். லெக்கெல்லாம் இது வந்து ஸ்லோ குக் தான். தண்ணி ஊற்றாமல் இதில் இருக்க இந்த மசாலா வச்சு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் முந்திரியெல்லாம் சேர்த்துக்கிறதுனால. இப்போ மீதி இருக்கிற மசாலாவையும் அது மேலே நம்ம வந்து சேர்த்துடலாம் வேஸ்ட் பண்ணாமல். சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது மீடியமில் வேகட்டும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. நெய்யும் இந்த மசாலாலே வந்து அது வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், நல்லா வெந்து செவப்பாக வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் திருப்பி விட்டுடலாம். இப்படி கோல்டன் கலரில் வந்துருக்கணும். இன்னும் நல்லா வேகணும். அது ஸ்லோ குக் தான், கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. மேலே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்து நம்ம போட்ட நெய்யெல்லாம் அப்படி தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் மசாலா மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா இறக்கிடலாம். ஃபுல்லாக சிம்லே வச்சு 20 நிமிஷமாக வந்துட்டுருக்கு. ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு. உங்களுக்கு இங்கே பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குங்க. சூப்பராக வெந்துருச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது ஸ்லோ குக்கு, அதனால் கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. மற்றபடி வெந்துருச்சுன்னா டேஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான சிக்கன் நெய் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.